அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லேகா ஸ்ரீஹரணி. நான் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். என் பள்ளியின் பெயர் சக்சஸ் கான்வென்ட். சிவபுராணம் பாட வந்துள்ளேன். சிவபுராணம் சிவனது அனாதி முழுமையான பழமை. திருப்பெருந்துறையில் அருளியது கலிவெண்பா. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகிலி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகண்டன் பேய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்யோன்றன் பூங்கடல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்று நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் மருளுமலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பஞ்ஞான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தேகி எண்ணுதற் கெட்டாய் எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்தெல்லை இலாதானே நின்பெருஞ்சி பொல்லா வினையின் புகழுமார் ஒன்றடியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கன்றின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா எனவோங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஈயமான நாம் விமலா பொய்யாய் இணையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெளிர்கின்ற மெய்ச்சுடரே என் ஞானம் இல்லாதே நின்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களில் நின்ற மறையோனே கருந்தப்பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியா சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோடு ஐந்துடைய விண்ணோர்கள் எத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவலுக்கு மூடி மலஞ்சோறும் 9 வாயிற் குடியை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்க்கடலில் காட்டி நாயிர் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிர் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனா அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றெடுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சமாக நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதை அளவில்லா பெருமானே ஓராதார் உள்ள தொழிக்கும் மொழியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பரு கண்பனை யாவையுமாய் எல்லையுமாய் ஜோதியனே துன்னிரிலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இத்தெந்தை பெருமானே ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுட்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனை காண்பறிய பேரொழிய ஆற்றின்ப வெள்ளமை அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொழிய சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவாம் என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதை உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்பர் ஆற்றே நம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டும் ஐயானா மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமை கள்ளப்புலக்குழம்பை கட்டளிக்க வெள்ளானே நல்லிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையூர் கூத்தனை தெம்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற் கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்வார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி.